என்ன போல இங்கே எத்தனை அம்மாமார்கள் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக என்னோட பேபிக்கு சளி ரன்னி நோஸ்லாம் இருந்ததுன்னா இந்த நெபுலைசர் யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வச்சுருந்தேன் மக்களே. வச்ச இடத்துல தான் இருக்குது. மற்றபடி என்னோட பேபிக்கு ரன்னி நோஸ் சளி ஏதாச்சும் வந்துன்னா நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிகிட்டு போவேனே தவிர என்ன சொல்கிறது மெடிசின் வாங்கி இந்த நெபுலைசரை யூஸ் பண்ணினதே இல்லை மக்களே. என்னென்னா எனக்கு ஒரு பயம், நம்ம ஏதாச்சும் பண்ணி அது வேறு ஏதாச்சும் ப்ராப்ளம் கொண்டு வந்துருமோ அந்த பயத்தினால எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிகிட்டு போவேன் மக்களே. இந்த நெபுலைசர் பாவம் போல் ஷெல்ஃபில் தான் இருக்குது மக்களே.